ஹலோ ஹால், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், வீட்லேயே அரைச்ச கரம் மசாலா, கொரியாண்டர் பவுடர் கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேங்க. அதுக்கப்புறமா தான் நான் வந்து அடுப்பில் வச்சு இதை வந்து நான் எண்ணெய் ஊற்றி நான் வதக்கி எடுக்க போகிறேன். மீன்வைல் நீங்கள் மட்டனை வந்துட்டு குக்கரில் வந்து ஒரு 5 to 6 விசில்ஸ் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறமா ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா வதக்க விடுறேன். அதுக்கப்புறமா வந்து நான் மட்டன் வந்து நல்லா வேக வச்சுருந்தேன் இல்லையா, நான் அதை எடுத்து போட்டு கொஞ்சமாக அதில் இருந்த தண்ணியையும் இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு, லாஸ்ட்டாக வந்து நல்லா பெப்பரை போட்டு உப்பு போட்டு இறக்குனீங்க அப்படின்னா செம்மையான டேஸ்ட் இருக்கும். இது கூட சாம்பார் சாதம் மட்டன் சுக்கா வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். பிஸ்மில்லாபாத் தான். ஸோ நான் அதுக்கு வந்துட்டு இந்த கிளாஸில் வந்து 1 கப் அரிசியும் அண்ட் 1/4 கப் வந்துட்டு பருப்பும் எடுத்துருக்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு பெருங்காயம் போட்டுக்கிறேங்க. அண்ட் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வந்துட்டு நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கடாயில் வந்து நீங்கள் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம சாம்பார் வந்து எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். இதில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க, ஜீரகம், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு கோல்டன் கலரில் வரும் வெங்காயம். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு வந்து பிஸ்மில்லாபாத் பார்த்திங்கன்னா குக்கர்லேயே கூட நீங்கள் வைக்கலாங்க. ஆனால் வந்து தனியாக வந்து காய்கறியெல்லாம் வேக வச்சு வெங்காயம்லாம் போட்டு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து எப்போவுமே அந்த குழன்னு ஒரு மாதிரி கட்டி ஆகாமல் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். இதில் சின்ன சின்னதாக நசுக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகாவும் போட்டுட்டு வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள், தக்காளி அண்ட் சாம்பார் பொடி இது எல்லாத்தையும் போட்டு நான் நல்லா வதக்கி விட்டுடுறேங்க. அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து கேரட், வெண்டைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி காயெல்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முருங்கைக்காய் போடலாம், சாம்பாருக்கு வந்துட்டு மாங்காவும் போடலாம், அதுக்கப்புறமா பீன்ஸ் போடலாம், கொத்தவரங்காய் போடலாம். ஸோ உங்களுக்கு என்ன காய் வந்து தேவைப்படுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக தேவைக்கேற்ற அளவுக்கு நான் தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஸோ நம்ம எவ்வளோக்கான ரைஸ் எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அண்ட் நல்லா கொதிக்கணுங்க. இது கொதிக்க தான் உங்களுக்கு அந்த ஒரு சாம்பார் பொடியை வந்து உள்ளே இறங்கி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அண்ட் சின்னதாக நெல்லிக்காய் சைஸில் நான் வந்து புளியை கரைச்சி நான் இதில் ஊற்றிடுறேன். நமக்கு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து இந்த பருப்பு கூட வந்து இந்த சாம்பார் எடுத்து அப்படியே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கட்டி ஆகாமல் எப்போவுமே இது வந்து நல்லா அந்த குழன்ற இருக்கிற டேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி மட்டன் சுக்காவும் அண்ட் பிஸ்மில்லாபாத்தும் செஞ்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.